ஸோ ஹே காய்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு செமையான வீடியோ தான். ஏன்னா இன்ட்ரோ இப்படி எடுக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னடா இன்றைக்கி இன்ட்ரோலாம் வித்தியாசமாக எடுக்கிறையா அப்படின்னு. ஸோ கார் பக்கத்தில் நின்னப்பிலே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு தெரியும். ஸோ இன்றைக்கி ஒரு கார் ரிவ்யூ தான். ஸோ என்ன கார் பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 2015 மாடல் ஆனிவர்சரி எடிஷன் வண்டி தான். ஸோ மை ஆல்டோ கார் ரிவ்யூ பார்த்திங்கன்னா, ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் கேட்கலாம் ஆல்டோ காருன்னு நாங்கள் பார்க்காததா, எங்களுக்கு தெரியாததான்னு. ஸோ நான் இதில் என்னெல்லாம் கேஜெட் வச்சுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். அண்ட் இது என்ன எடிஷன் வண்டி அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுனால சேனல்னு சப்ஸ்கிரைப் பண்ணி நான் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் பண்ண உங்களுக்கு வரும். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் கைஸ், நீங்கள் வந்து என் சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற முடியும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே டேரெக்டாக உள்ளே போயிடலாம். கைஸ், இதுதான் கைஸ் நம்மளோட கார். அண்ட் இதுதான் ஆல்டோ LXi 2015 மாடல் கார். அண்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா கார் காமிக்கிறேன். அண்ட் நான் சொல்லியிருந்தேன் ஆனிவர்சரி எடிஷன்னா இந்த ஒரு ஸ்டிக்கர் தான் நான் சொன்னேன். அண்ட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆனிவர்சரி எடிஷன்னு போட்டிருக்கோம். அண்ட் கைஸ், LXi இங்கே இருக்குது, ஆல்டோ 800 இண்டஸ் மோட்டார்ஸ். ஓகே, இந்த இடத்துலையும் அந்த ஸ்டிக்கர் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா இருக்கும், செமையாக இருக்கும். அண்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்மளோட கிளாஸில் பார்த்திங்கன்னா ஃபாஸ்டேக் ஒட்டிக்கிறோம். அண்டு டயர் அதெல்லாமே நம்ம வந்து கடைசியில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து காருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாமா? ஓகே, காரை வந்து அன்லாக் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து ரிமோட் கீ தான் யூஸ் பண்ணுறோம், சென்ட்ரல் லாக். ஓகே, திறந்துடலாம். அண்ட் பார்த்திங்கன்னா இப்போ வந்து உள்ளே தெரியும். அண்ட் ஸ்டேரிங் கவர் போட்டிருக்குது. பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ளே இப்போ டீட்டெயில்டாக ரிவ்யூ பண்ணுறேன். அண்ட் இன்சைடு கிளாஸ் பார்த்திங்கன்னா தெரியும், பார்க்கறக்கு கூலிங் கிளாஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ கூலிங் கிளாஸுன்னு நினச்சி இப்போது ஆர்டிஓ இது ஒன்றும் நினச்சிக்காதீங்க. பார்த்திங்கன்னா இது வந்து கம்பெனிலேருந்தே வந்த கிளாஸ் தான். ஸோ அதனால் ஒன்றும் இல்லை. அண்டு இது பார்த்திங்கன்னா LXi மாடல். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இந்த டேஷ்போர்டில் என்ன இருக்குதுன்னு காமிக்கிறேன். டேஷ்போர்டில் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு காமிக்க வேண்டியது ஹார்ன். அண்டு ஹார்ன் இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா லைட் அட்ஜஸ்ட் இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா ஹாரன் வந்து சவுண்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு தான். இது கம்பெனி ஹாரன் அண்ட் இது வந்து வேறு ஹாரன். அண்ட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல லைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு இதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா ஆல்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போனட் திறக்கறக்கு இந்த இடத்துல தான் வரும். அண்டு இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. மேலே ஒரு ஏசி இருக்குது, சைடில் ஒரு ஏசி இருக்குது, அங்கே ஒரு ஏசி இருக்குது. அண்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஏசியோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வருது. அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட மியூசிக் சிஸ்டம் பார்த்திங்கன்னா பயனீரோட தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டூப்ளிகேட் இல்லை, ஒரிஜினல் பயனீர் தான். அண்டு இப்போ பார்த்திங்கன்னா இது பயனீரோட டச்சு வராது. நான் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா பயனீரோட நார்மல் தான். அண்ட் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா பவர் விண்டோ நம்ம வந்து இதுக்கு போட்டிருக்கிறோம். பவர் விண்டோ பார்த்திங்கன்னா 2 டோருக்கு தான் பவர் விண்டோ வருது. பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் இருக்கிற 2 டோர் தான். அண்டு அந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது ஜெல் இருக்குது, கார் ஜெல். பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேவருக்காக நான் பார்த்திங்கன்னா லெமன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அண்ட் பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த ஒரு இதை வந்து பிச்சுட்டேன், உள்ளே உங்களுக்கு தெரியும் லெமனோடது. அண்ட் கீழே பார்த்திங்கன்னா ஃப்ளோர் மேட்ஸ் வருது. அண்டு சைடில் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, செமையாக இருக்குது இந்த லெதரு. அண்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிரேக் எல்லாமே இருக்குது.
அண்டு இன்சைடு கொஞ்சம் திங்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குது, அந்த இடத்துலையும் இருக்குது. ஸோ அது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோன் எல்லாம் கேரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ரிமோட்ஸ் ஒரு ஏதாவது வச்சுக்கலாம். அண்ட் பேக்கில் பார்த்திங்கன்னா காமிக்கிறேன். இங்கே பேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீட் வந்து பக்கெட் சீட் தான் போட்டிருக்கிறோம், பக்கெட் சீட். அண்டு இப்போ பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து பவர் விண்டோ இல்லை, நம்ம வந்து நார்மல் விண்டோ தான் யூஸ் பண்ணுறோம். அண்ட் இங்கேயும் ஃப்ளோர் மேட்ஸ் வருது. ஓகே, இங்கேயும் ஃப்ளோர் மேட்ஸ் வருது. அண்ட் இந்த சைடு பாட்டில் கேரி பண்ணுற ஒரு இது இல்லை. இங்கே பார்த்திங்கன்னா சீட் இருக்குது, சீட் கவர். அண்ட் சீட் கவருக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது சொல்லலாம். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ஒரு லெதர் ஆகட்டும் எல்லாமே செமையாக இருக்குது. உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லெதர் பார்த்திங்கல்ல, சூப்பராக ஸ்டிச்சிங் ஆகட்டும் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, அண்ட் இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன கலரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சீட் கவர் போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா க்ரே அண்ட் ஒயிட். அண்ட் சைடில் ஒரு டிசைன் மாதிரி ஒன்று வருது, பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு ஃப்ளவர் டிசைன். அண்ட் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா டோர் தாக்கறதுக்கான லாக்ஸ் இருக்குது. அண்ட் பின்னால் நான் என்ன ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். ஓகே, பின்னால் வந்து நம்ம ட்ரங்கை திறந்துடலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஜேபிஎல்லோட ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ஜேபிஎல்லோட 2 ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ணுறேன். ஓகே, பின்னால் இந்த சைடு 2 ஸ்பீக்கருமே ஜேபிஎல் தான் யூஸ் பண்ணுறோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நம்மளோட டூல்ஸ் இருக்குது, ஸ்டெப்னி இருக்குது. அண்ட் அந்த இப்படி தான் நம்மளோட கார் டோட்டலாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் 5 to 6 பீப்புள்ஸ் தாராளமாக போகலாம் டிரைவரோடு சேர்த்தி. அண்டு கார் பின்னால் நான் வந்து சொல்லித்தர்றேன். கார் பின்னால் பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்டோ 800 LXI மாடல் 2015. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஆனிவர்சரி எடிஷன்னா உங்களுக்கு என்னென்ன சொல்லியிருப்பேன். ஸோ இதுதான் அந்த ஸ்டிக்கர் தான் நமக்கு வந்து இயர் எண்டில் வர்றது தான் நம்ம வந்து ஆனிவர்சரி எடிஷன் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான எடிஷன் சொல்லலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி தான். ஸோ அதனால பார்த்திங்கன்னா இங்கே அந்த ஹாரன் ஆகட்டும் அண்ட் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். அண்ட் இந்த கூலிங் கிளாஸ் பார்த்திங்கன்னா நமக்கு கம்பெனிலேருந்தே கிடைச்சது தான். ஸோ ஆர்டிஓ அந்த பிரச்சனை எதுவுமே வேண்டாம். அண்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா காரோட ஃப்ரண்டேஜ் இது தான். ஓகே, காரோட ஃப்ரண்டேஜ் இது தான். அண்ட் கிளாஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது பாருங்கள். அண்ட் கிளாஸ் வந்து கூலிங் கிளாஸ் கிடையாது, நார்மல் கிளாஸ் தான். அண்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ரெயின் ப்ரூஃப் அது வந்து இருக்குது. அண்ட் இந்த இடத்துல அந்த இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல். ஓகே, உங்களுக்கு தெரியும் பெட்ரோல் தான். அண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டயர் நான் வந்து சொல்கிறேன். ஸோ டயர் வந்து பார்த்திங்கன்னா என்ன டயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜேகே. ஸோ ஜேகே டயர் தான் போட்டிருக்கோம். அண்ட் அலாய் வீல்ஸ் நாங்கள் வந்து போடல. அண்டு டியூப்லெஸ் டயர் தான் வந்து போட்டிருக்கிறோம், டியூப்லெஸ். ஓகே, அண்டு இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறதுன்னா ஒன்றும் இல்லை. அண்ட் இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெட்ரோல் அண்ட் ட்ரங்க் திறக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் அவ்வளோதான். அந்த சைடு ஆக்சிலேட்டர், கிளட்ச், பிரேக். அண்ட் இங்கேயும் ஜேபிஎல்லோட ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ சவுண்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது வேறு எதுவுமே இல்லை. அண்ட் ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த காரோட கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்துவாங்க. ஸோ செமையாக அழகழகாக மேஜிக் ஷார்ட்ஸ் எல்லாமே எடுக்க போகிறேன். ஸோ வாங்க கைஸ் அதை பார்த்துட்டு வரலாம்.
கைஸ் இந்த வீடியோ அண்டு கார் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா இருந்துக்குன்னு நினைக்கிறேன். ஸோ செமையாக இருந்ததா. அண்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கார்டனிங் இருக்குது. ஸோ கார்டன் ரிவ்யூ நான் போட்டிருப்பேன். ஸோ செமையாக இருக்குல்ல கார்டன். அது நம்மளோட செடி எல்லாமே பெருசாக வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஏன் ஹைட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் இதெல்லாமே. ஸோ செம கைஸ் அண்டு செம ஃபன்னாக இருந்ததுன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி வீடியோ. ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டிங்குன்னு தட்டி விட்டுருங்க. அண்ட் லைக் ஷேர் கமெண்ட் மறக்கக்கூடாது. அது மூலமாக தான் எனக்கு கொஞ்சம் இது. அண்ட் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வியூ பண்ணுறீங்க. அது இவனுக்கு இந்த வியூஸ் பண்ணி ஏதாவது இன்கம் கிடைக்கட்டுமேனு பண்ணுறீங்க. சரி, அது பார்த்தும் போட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணுறீங்க. ஒன்றாவது. செகண்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணறது இல்லாமல் நீங்கள் வந்து வீடியோவையே ஸ்கிப் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு போகிறீங்க, ஒரு இத்தினூண்டு பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. அது அப்படி நீங்கள் பார்க்காதீங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் என்ன பண்ணுறோம் அதைத்தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ அவ்வளோதான். அண்ட் டாடா பாய், see you, bye my dear brothers and sisters.